நம்ம ஃபோட்டோஸை நம்ம லைட் ரூமில் எடிட் பண்ணுவோம். எட்ஜஸ்ஸு ஷேடஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடிட் பண்ணுவோம். அப்படி நம்ம எடிட் பண்ணும்போது நம்ம ஃபோட்டோஸ்குள்ளே குவாலிட்டியை கூட்டுறதுக்கும் எடிட்டிங் ஸ்பீடையும் இன்க்ரீஸ் பண்ணதுக்காண்டி இந்த வீடியோவில் யாருக்கும் தெரியாத 5 சீக்ரெட் ட்ரிக்ஸ் இன் லைட் ரூம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கேப்சர்டு ஃபோட்டோகிராஃபி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன ட்ரிக்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பேலன்சிங். ஒயிட் பேலன்சிங்னால் நீங்கள் வந்து ஒயிட் பேலன்ஸ் உங்கள் இமேஜில் எப்படி பண்ணுவீங்கன்னா ஷேடோஸு ஹைலைட்ஸு அதெல்லாம் பிரைட்னஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் ட்ரிக் அது அப்படின்னா நீங்கள் கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. கலர் கிளிக் பண்ணிவிட்டு கலரில் வந்து மிக்ஸ் டூல் இருக்கும். அந்த மிக்ஸ் டூல் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப்பர் சிம்பிள் இருக்கும். அந்த ட்ராப்பர் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரவுண்ட் ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் இமேஜில் எங்கே பிரைட்னஸ் ஒயிட் கூட இருக்கோ பிரைட்னஸாக இருக்க இடத்துல போய் வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் இமேஜ் ஃபுல்லாக அதுவே பிரைட்னஸை கண்ட்ரோல் பண்ணி நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். அப்படி பிரைட்னஸ்ஸு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் குறைவாக இருக்கிற இடத்துல ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோட்டோஸ்குள்ளே லெவலில் வேறு மாதிரி மாறிடும். அதனால் நீங்கள் நல்ல பிரைட்னஸ் உள்ள இடத்துல வச்சிங்கன்னா நல்ல அதுவே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். செகண்ட் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபிங்கர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அதாவது 2 ஃபிங்கர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ வந்து உங்கள் இமேஜை ஷார்ப் பண்ணுவீங்க. ஷார்ப் பண்ணும்போது நீங்கள் இந்த ஸ்லைடரை வந்து உங்கள் ஒரு விரலை வச்சு மைனஸோ ப்ளஸ்ஸோ 2 சைடில் இழுப்பீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் 2 விரலை அந்த ஸ்லைடரில் வச்சு மூவ் பண்ணிங்கன்னா போதும். இப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்கள் பிக்சரில். அதாவது ஒயிட் லைன்ஸ் மாதிரி உங்கள் பிக்சர்ஸில் தெரியும். இப்போ நீங்கள் மாஸ்கிங் டூலெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள் 2 விரலை வச்சுட்டு இந்த ஸ்லைடரில் வச்சுட்டு இப்படி இழுத்திங்கன்னா போதும். உங்களுக்கு அப்படியே சேஞ்சஸ் வர்றது அப்படியே தெரியும். நீங்கள் அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் அந்த லைன்ஸ் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஷார்ப்னஸ்ஸும் மாஸ்கிங் எவ்வளோ வேணுமோ அதை மாதிரி வச்சுக்கலாம். டார்கெட்டட் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோஸை கலர் பண்ணுவீங்க. கலர் மிக்ஸில் போட்டு கலர் பண்ணும்போது அது வந்து நீங்கள் ஸ்லைடர் யூஸ் பண்ணி தான் கலர் பண்ணுவீங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு மேலே அந்த கலர் மிக்ஸுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஏரோ மார்க் 4 சைடு ஏரோ மார்க் போட்ட மாதிரி ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு லூமினஸ் கூட்டணும் குறைக்கணும் அப்படின்னா லூமினஸை கிளிக் பண்ணி உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில் எந்த கலராக இருந்தாலும் சரி எந்த பிளேஸில் தொட்டுட்டு நீங்கள் ரைட் சைடோ அப் சைடோ மேலே இழுத்திங்கன்னா ஸ்வைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி லெஃப்ட் சைடோ டவுன் சைடோ இழுத்திங்கன்னா அது டிக்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சேச்சுரேஷன் லூமினஸும் இதே மாதிரி நீங்கள் ஒன்று கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கலரை ட்ராக் பண்ணாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கலரை மூவ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபோர்த் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லைட் ரூமில் ஸ்லைடர்ஸ் யூஸ் பண்ணி லெஃப்ட் டு ரைட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. அதை வந்து நீங்கள் அப்படி உங்கள் ஃபிங்கர் வச்சு ட்ராக் தான் பண்ணுவீங்க. சம்டைம்ஸ் நீங்கள் எடிட் பண்ணும்போது ஒரு மைன்யூட்டான வேல்யூ சின்னதாக 1 பாயிண்ட் 2 பாயிண்ட் அப்படி இன்க்ரீஸ் பண்ணமோ டிக்ரீஸ் பண்ணமோ செய்யணும்னா உங்களை ஃபிங்கர் வச்சு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. அப்படி மைன்யூட்டான சேஞ்சஸ் பண்ணோம்னா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்லைடரில் நீங்கள் ரைட் சைடில் அப்படி லைனில் டேப் பண்ணிங்கன்னா போதும் அதுவே இன்க்ரீஸ் ஆகிக்கிடும். இப்படி டேப் பண்ண அதுக்கு ஏற்ற 2 வேல்யூவோ இல்லாட்டி 1 பாயிண்ட் வேல்யூவோ அப்படி இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைட் கிளிக் பண்ணிங்கன்னா டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த பாயிண்டரை வந்து டபுள் டேப் பண்ணிங்க அப்படின்னா 0 வேல்யூக்கு வந்துடும் அது நார்மலாக. லாஸ்ட் அண்ட் 5th ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்லைடர் கிரேடிங் டூல். இந்த கிரேடிங் வீலை யூஸ் பண்ணி நீங்கள் கலர் கரெக்ஷன் பண்ணும்போது உங்களுக்கு சிலப்போ அது டஃப்பாக இருக்கலாம். அதுக்காக என்னென்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரைட் சைடில் ஒரு ஏரோ இருக்கும். அது நிறைய பேர் யாரும் கவனிக்கிறதே இல்லை. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே ஸ்லைடர் வந்துடும். ஸ்லைடர் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன ஹியூஜ் வேணுமோ அந்த ஹியூஜில் நீங்கள் வச்சுக்கிடலாம். அதே மாதிரி கீழே சேச்சுரேஷன் லூமினஸ் பிளெண்டிங் எல்லாமே நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ஷேடோஸ் மிட் பாயிண்ட்டு ஹைலைட்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியான டூல். அவ்வளோதான் காய்ஸ், நம்ம 5 ட்ரிக்ஸ் பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் தட்டி விட்ருங்க. இந்த வீடியோலேருந்து உங்களுக்கு ஏதாச்சும் புது ட்ரிக்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரெண்டிங் ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி எடிட்டிங் கண்டென்ட்ஸ்க்காண்டி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.